ඔබ සියලු දෙනාට සුබ සැනසීමක් වේවා අපි යේසුස් වහන්සේගේ නාමයෙන් සුබ පතන්නෙමු. உங்கள் எல்லாருக்கும் அருமையான மாலை வணக்கங்களை சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். ඔබ සියලු දෙනාට සුබ පණිවිඩයක් පවසන්නට අපි පැමිණ සිටිනවා. உங்கள் அனைவருக்கும் நல்லதொரு செய்தியை சொல்லும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். යේසුවන්නා බරසුලන්නා සියල්ලගේ මා වෙතට පැමිණෙන්න මාවට සැනසීම සමාදානය දෙන්නෙමි කියලා යේසුස් වහන්සේ පවසා තිබෙනවා. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். අද අපගේ ජීවිතයේ අපිට මුදල තිබෙනවා සැප සම්පත් තිබෙනවා. නමුත් ජීවිතයේ යම් අඩුවක් අපගේ ජීවිතයේ දකින්නට තිබෙනවා. எங்களுடைய வாழ்க்கையில பணம் இருக்கிறது, சொத்து சுகங்கள் இருக்கிறது, ஆனாலும் ஒரு குறை எங்க வாழ்க்கையில எப்போதும் வந்து கொண்டிருக்கிறது. අපගේ හදවතේ නිතරම වේදනාවක් තිබෙනවා. எங்க இருதயங்களிலே நித்தமும் ஒரு வேதனையை நாங்கள் அனுபவிக்கிறோம். මගේ ප්‍රේමවත් සහෝදර සහෝදරනි, எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, මුදල දීලා සැනසීම ලබා ගන්නට බෑ. பணத்தை கொடுத்து சந்தோஷத்தை வாங்க முடியாது. ඒ අද ප්‍රේදනා සිටින මුදලෙන් සියල්ලක් කරගන්න පුළුවන් කියලා. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறாங்க பணத்தை கொடுத்து எதை வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்று. වස්තුව තිබුණත් ඕනම දෙයක් අපි සතුටින් ජීවත් වෙන්න පුළුවන් කියලා සිතනවා. சொத்து சுகங்கள் இருந்தால் நாங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் என்று நினைக்கிறார்கள். නමුත් ප්‍රේමවත් සහෝදර සහෝදරිනි, அன்பான சகோதர சகோதரியே, අද මනුෂ්‍යගේ ජීවිතේ පාපය තිබෙනවා නම් இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில பாவம் இருக்கும் என்றால் ඒ මනුෂ්‍යගේ ජීවිතේ සැනසීම තිබෙන්නේ නැහැ. மனுஷனுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. අද භෝජනගේ ජීවිතේ මෙහෙම වෙලා තිබෙන්නේ. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கிறது. මුදල තිබෙනවා, සත සම්පත් තිබෙනවා, වස්තුව තිබෙනවා, නමුත් සැනසීම නැහැ. பணம் இருக்கு, சொத்து இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனாலும் நிம்மதி இல்லை. ඒ නිසා තමයි යේසුස් වහන්සේගේ වචනේ කියනවා වේසවි මනුසුවන්නා සියල්ලනේ මා වෙතට එනවා ඔබට සැනසීම දෙන්නම් කියලා. ஆகவேதான் வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. අද අපගේ සහෝදර සහෝදරියා තමන්ගේ ජීවිතය පාපේ කාරණා කුමකින් විනාශ කරගනිමින් සිටිනවා. இன்னைக்கு எங்களுடைய சகோதர சகோதரிகள் பாவத்தில் அவர் வாழ்க்கை வாழ்ந்து அந்த வாழ்க்கையை வீணாய் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். අද මත්ද්‍රව්‍යයට වාල්මී ලේෂකත තුනේ වගේම මේවතුකම තුල තව බොහෝ ආකාරයේ වෛරය, ක්‍රෝධය, මිනිවැරි, ලේවැගිරි මෙවැනි පාපයන් කාරණා කොටගෙන ඔවුන්ගේ ජීවිතය අද සමාදානයේ සතුටයි විතරගෙන තිබෙනවා. இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில பாவத்தை இன்பமாக எடுத்துக்கொண்டு குடித்து வெறித்து களியாட்டங்களுக்கும் விபச்சாரங்களுக்கும் வேசித்தனங்களுக்கும் தன்னை ஒப்புப்படுத்தி இப்படிப்பட்ட காரியங்களின் நிமித்தமாக இன்னைக்கு வாழ்க்கையில நிம்மதிய சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்து காணப்படுகிறாங்க. මනුෂ්‍යගේ ජීවිතේ පාපේ තිබෙනා මොකද සැනසීම තිබෙන්නේ නැහැ. மனுஷனுடைய வாழ்க்கையில பாவம் இருக்குமே என்றால் நிம்மதி இருக்காது. පාපයෙන් මනුෂ්‍යව ගලවන්නට බෑ. යේසුස් වහන්සේ මේ ලෝකෙට පැමිණියා. பாவத்திலிருந்து மனுஷனை விடுவிக்கதான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். මනුෂ්‍යගේ පාපය කමා කරන්නම කල්වාරි ක්‍රිස්තුවේ යේසුස් වහන්සේ තමන්ගේ ලේ වැගුරුවා. மனுஷனுடைய வாழ்க்கையில பாவத்தை மன்னிக்கும்படியாக இயேசு இந்த பூமியில இரத்தத்தை சிந்தினார். මාගේ ප්‍රේමවත් සහෝදර සහෝදරිනි, பிரியமான சகோதரனே சகோதரியே, මනුෂ්‍යගේ පාපය කමා කරන්න මේ ලෝකෙ තිබෙනා එකම මාර්ගය යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ ලේ පමණයි. மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரே வழி இந்த பூமியில இயேசுவின் இரத்தமே. මනුෂ්‍යගේ ජීවිතයේ පාපය කමා කරලා බන්න බෝධිගම සැබෑ සැනසීම සතුට මනුෂ්‍යගේ ජීවිතයට දකින්නට පුළුවන්. இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில உண்மையான சந்தோஷத்தை சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பாவத்தை விட்டு விலக வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். පාපය කමා වෙන්නේ නැත්නම් ඔහුගේ ජීවිතයේ ඔහුගේ පෞල් ජීවිතයේ සතුට සැනසීම තිබෙන්නේ නැහැ. பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளாவிட்டால் அவனுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் இல்லை, அவனுடைய குடும்பத்திலும் சமாதானம் இருக்காது. යේසුනේ මගේ පාපය කමා කරන්න. இயேசுவே என் பாவங்களை மன்னியும். යේසුනේ මගේ කල්වාරි හෘදයෙන් මගේ පාපය කමා කරන්න. இயேசுவே உம்முடைய கல்வாரி இரத்தத்தினால் என் பாவங்களை மன்னியும். පාපය කමාව ලබන පිණිස යේසුස් වහන්සේ දෙස බලන්න සීල දෙනාව ජීවිතේ ලබන්නෝය. பாவத்திலிருந்து நீங்க விடுதலையாக வேண்டும் என்றால் இயேசுவை நோக்கி பாருங்க. මේ වචනේ කියන පාපය කුලියම මරණයයි. இந்த வார்த்தை சொல்லுகிறது பாவத்தின் சம்பளம் மரணம். නමුත් යේසුස් වහන්සේගේ කරුණාවේ දීමනාව නම් සදාකාලික ජීවනයයි. ஆனால் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற கிருபை வரங்களோ அது நித்திய ஜீவனாய் இருக்கிறது. ඒ සදාකාලික පරලොව ඒ ජීවනය ලබන්න ඕනේ නම් යේසුස් වහන්සේගේ ලේවලේ පාපය කමාව ලබාගෙන තිබෙන්න ඕන. நிரந்தரமான அந்த நித்திய ஜீவனுக்குள்ள நீங்க போக வேண்டுமே என்றால் உங்க வாழ்க்கையில பாவத்தை விட்டு நீங்க விலக வேண்டும். යේසුස් වහන්සේගේ මමම මාර්ගය, මමම සත්‍යතාවය, මම ජීවනයයි කියලා. இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. අද මේ බෝධන
සිටිනවා. இந்த இடத்துல அநேகர் போக்குவரத்துமாய் இருக்கிறீங்க. අද ඔබගේ ජීවිතයේ සැනසීම නිසා දැකලා දුක් විඳින්න සිටිනවා. நீங்க உங்க வாழ்க்கையில நிம்மதியை தேடி அலைந்து துக்கப்பட்டு මේ கொண்டிருக்கிறீங்க. වචන අසමින් සිටින ප්‍රේමවන්ත සහෝදර සහෝදරි. வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரியே, යේසුස් ඔබට ආදරෙයි. இயேசு உன்னை நேசிக்கிறார். උන්වහන්සේ ආගමත්ම වෙයි. அவர் உன்னை நேசிக்கிறார். උන්වහන්සේ ආගමත්ම වෙයි. அவரோட மதத்துக்குரியவர் அல்ல. උන්වහන්සේ ආගම බීකරන්න මනුෂ්‍ය ආගමක රෙස්ටරන්ට් කැමතියේ නැහැ. அவரோட மதத்தை உண்டாக்கும்படியாக இந்த பூமிக்கு வரவும் இல்லை. මනුෂ්‍යන්ට ජීවනය ලබා දෙන්න මේ ඔබට පැමිණියා. மனுஷனை வாழ வைக்க இந்த பூமிக்கு வந்தார். උන්වහන්සේ ජාතියක් ආගම ભેද පක්ෂ ભેදයක් උන්වහන්සේ බලන්නේ නැහැ. அவர் எந்த ஒரு ஜாதி மத இனத்தையும் பார்க்காத தேவன். උන්වහන්සේ නඩගසන සෑම දිනකටම උන්වහන්සේ ප්‍රේම කරන්නව දෙවිඳුන්ගේ. அவரை நோக்கி பார்க்கிற எல்லாரையும் அவர் நேசிக்கிற அன்பு செலுத்துகிற தேவன். උන්වහන්සේ කියන දේශවන්න පරසුවන්න සියල්ලනි මාවෙතරින් මම ඔබට සැනසීම සානය දෙන්නෙමි. சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை இடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் අපි தருவேன். ඔබට යාත්‍රා කරන්න කැමතියි. நான் உங்களுக்கு ஜெபம் செய்ய ඔබගේ விரும்புகிறேன். ජීවිතයේ සැනසීම සතුට මිදීම ලබාට පිණිස உங்க வாழ்க்கையில உண்மையான நிம்மதியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை, ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக ඔබගේ ජීවිතයේ කඳුරේ දුකින් ඔබ සැනසීම ලබන්න ඕන. உங்க வாழ்க்கையில கண்ணீரான துக்கமான வாழ்க்கையிலிருந்து நீங்க விடுதலை அடைய வேண்டும். ඔබගේ ශෝකයේ ප්‍රීතිය පාඩපත් වෙවි. இந்த துக்கம் சந்தோஷமா மாறணும். මාගේ ආදරවන්ත යේසුනි. என் அன்பான இயேசுவே, මේ කලුතර වසන මේ සෙනගවද ඔබගේ පාප යාත්‍රා කරන්නෙමු. இந்த பிரதேசத்தின் ஜனங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ඔබගේ ජීවිතයේ සතුට සැනසීම ලැබේවා ස්වාමීනි. வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதி உண்டாகட்டும். ඔබගේ සමාදානය ලැබේවා. சமாதானத்தை வைக்கிறோம். ඔබගේ ප්‍රේම කරන්නව දෙවියන් වහන්සේව දැනගනිත්වා ස්වාමීනි. அன்பு செலுத்துகிற தெய்வம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும். ඔබ මනුෂ්‍ය පාපයෙන් ගලවන්නට මේ ලොවට කැමිනියම් දෙවියන් වහන්සේය. இந்த மனுஷனை பாவத்திலிருந்து மன்னிக்க இந்த பூமிக்கு வந்தவரே යේසුනි වහන්සේගේ මොන් දැනගනිත්වා ඥානනි. அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். මේ සෙනගගේ පාපයක් කමාවුන්න වේවා. ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். මේ සෙනගේ යාත්‍රා ජීවිතය ජීවත් වේවා. ஜனங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழட்டும். ඔබගේ තරුණ තරුණියන් කිසිදු අත්දැකීමේ ප්‍රේමදුකමට මාළුවී ඔබගේ ජීවිතය අනාගතයේ ආශිර්වාදවත් වේවා. எங்களுடைய வாலிப சகோதர சகோதரிகள் பிள்ளைகள் அப்பா போதை பழக்கத்தில் இருந்து விடுதலையாகி ஒரு சமாதானமான வாழ்க்கையை வாழட்டும். අපගේ දේශය ආශිර්වාද කරන්න. தேசத்தை ஆசீர்வதிங்க. අපගේ ලෝකයේ ආශිර්වාද කරන්න. எங்களுடைய தேசத்தை ஆசீர்வதிங்க. අපගේ සෙනගගේ දුක පාත් කරන්න. ஜனங்களுடைய துக்கத்தை மாற்றுங்க. ඔබගේ සමාදානය ලැබේවා. මේ ව්‍යාපාර ආශිර්වාද කරන්නට. வியாபாரங்களை මේ ஆசீர்வதிங்க. වේදන මාතුරුන් ආශිර්වාද කරන්නට. வாகன ஓட்டுநர்களை ஆசீர்வதிங்க. යේසුස්ගේ නාමයෙන් සැනසීම ලැබේවා. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு நிம்மதி உண்டாகட்டும். ජීවමාන යේසුස්ගේ නාමයෙන් අපි ආත්මා කරන්න අපගේ ආදරවත් කරනවා. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே. ආමේන්. යේසුස් අපට ප්‍රේම කරනවා. இயேசு உங்களை நேசிக்கிறார்.